வணக்கம், இது முருகஸ் கிச்சன். இன்னைக்கு ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செய்யக்கூடிய வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து தயிர் சாதம், பருப்பு சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது தக்காளி சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 2 வாழைக்காய், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு தேவையான அளவு. நம்ம வந்து இந்த வாழைக்காயை துண்டுதாக கட் பண்ணிட்டு எண்ணெயில் பொரிக்க போகிறோம். நம்ம வந்து இந்த தோலை உரிச்சிடலாம். தோலை ரொம்ப ஒட்டை எடுக்க வேண்டாம், லைட்டாக அப்படி எடுத்துருங்க. இந்த மாதிரி தோல் சீவிட்டு நம்ம கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, இந்த சைஸு கட் பண்ணிக்கோங்க. இந்த வாழைக்காயை கட் பண்ணியாச்சு. இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். இதில் அதை பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம அந்த வாழைக்காயை பொரிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம அந்த வாழைக்காயை பொரிக்கலாம். இந்த வாழைக்காய் பொரிச்சோடனே சாப்பிட்டீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்கும். சும்மா கூட நீங்கள் சாப்பிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மறுபடியும் இந்த மாதிரி பொரிச்சு கூட சாப்பிடலாம். இது 5 நிமிஷம் நல்லா இப்படி வேக விட்டுருங்க. இப்போ தான் உள்ளே இருக்கிறது நல்லா வேகும், நல்லா கிறிஸ்பியாக வரும். நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். எண்ணெய் இப்படி நல்லா வடிகட்டிட்டு எடுத்துருங்க. இன்னொரு வானலை எடுத்து அதை பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ இன்னொரு வானலை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு மிளகாத்தூள், உப்பு போட்டு அதை கிளறிட போகிறோம். சும்மா ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு போடுங்க. இதுலேயே மிளகாத்தூளும் போட்டுருங்க. நம்ம பொரிச்சு வச்சிருக்க வாழைக்காய் இதில் போட்டு கிண்டிடலாம். ஆல்ரெடி பொரிச்சு வச்சிருக்கோம், அதனால நீங்க ஒரு 2 நிமிஷம் இப்படி கிண்டினாலே போதும். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெசிபி இந்த வாழைக்காய் ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முருகஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.